ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காய சாதம் அதாவது ஆனியன் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு பேன் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 3-4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதுமே 1/2 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், இது ரெண்டும் பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டு எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா 3 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். அடுத்து 2 கப் சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டு எடுத்துக்கோங்க. சாதத்தை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சாதத்தை நல்லா கலரி விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான சூப்பரான வெங்காய சாதம் ரெடி. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.